இதோட ஒரு மெயின் ட்ரிவியா என்னன்னா, ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு வார் ஹார்ன் மாதிரி வரணும். இப்போ நீங்கள் நினைக்கிற அந்த ஹார்ன் வந்து வேற எதுவுமே கிடையாது. சிரிப்பு வரும், பட் ஓகே. அது வேற யாரும் இல்லை, நான் தான். ஸோ ஒரு வார் ஹார்ன் மாதிரியே காமெடியாக எனக்கு அது வந்ததை அப்படியே பண்ணிட்டேன். அப்புறம் ஐ ஜஸ்ட் ஒர்க் ஆன் த டோன், அண்ட் அந்த டோன் ஒர்க் பண்ணி வரும்போது ஃபைனலாக அது இப்படி ஆல் த மிக்ஸ் அண்ட் ஆல் த எஃபெக்ட்ஸ் தட் ஐ புட். இதுதான் வந்து த சவுண்ட் ஆஃப் ஜெயிலர். அதோட ரஃப் ட்ராக் நீங்க கேட்கும் போது அது காமெடியா இருந்திருக்கும், பட் அதுதான். ജയിലർ അൺലോക്ഡ് സൂപ്പർ സ്റ്റാർ രജനികാന്ത് അഭിനയിച്ച മെഗാ ബ്ലോക്ക് ബസ്റ്റർ ചലച്ചിത്രം ജയിലറിന് പിന്നിലെ കഥ സബ് ടൈറ്റിലിനോടൊപ്പം നിങ്ങളുടെ സൺ നെക്സ്റ്റിൽ മാത്രം കണ്ടാസ്വദിക്കാം. ഇപ്പോൾ തന്നെ ആപ്പ് ഡൗൺലോഡ് ചെയ്യൂ.